ரெட் சீய பத்தி தான் பார்க்க போறோம். அது என்னடா ரெட் சீ அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரெட் சீன்னா அதாவது சிகப்பு கடல்லாம் ஒண்ணும் இல்ல. நார்மலான கடல் தான். ஸோ அதுதான் எங்களுக்கே தெரியுமே. அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ இப்போ ரீசெண்டா அங்க சயின்டிஸ்ட் வந்து ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து கேதர் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அங்க இருக்க உயிரினம் மட்டும் எதுவுமே அந்த கடல்ல வாழ மாட்டுது. எதனால அப்படின்றத ரிசர்ச் பண்ணப்ப, அங்க என்ன தெரிய வந்திருக்குன்னா, இங்க இருக்கிறத விட 3 மடங்கு அங்க வந்து டென்சிட்டி அதிகமா இருக்கக்கூடிய, அதாவது உப்பு நெறைய அங்க வந்து இருக்கிறதுன்றதையும் சொல்லியிருக்காங்க. ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த ரிசர்ச்ல முக்கியமான ரீசன் ஒண்ணு தெரிய வந்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடல்ல வந்து சுத்தமா ஆக்ஸிஜன்றதே வந்து இனமாகல. அதாவது மத்த கடல்லலாம் பார்த்தீங்கன்னா, ஆக்ஸிஜன் வந்து இருக்கும். இந்த ரெட் சீல பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஆக்ஸிஜனுக்கு பதிலா ஹைட்ரோஜன் சல்ஃபைட். ஸோ இந்த கேஸ் ப்ரொடியூஸ் ஆவறதுனால, அங்க இருக்க உயிரினங்கள் வந்து வாழ முடியாத அளவுக்கு இருக்கு. அண்ட் அதுக்குள்ள எந்த உயிரினமாச்சும் என்டர் ஆனாலும், அந்த கேஸ் வந்து அத மயக்கம் அடைய செஞ்சு உடனே உயிரிழக்க செஞ்சிரும். இந்த இன்ஃபர்மேஷன் புடிச்சிருந்தா லைக் பட்டன தட்டி விட்டுருங்க.